வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி நம்ம சிம்பிள் டிப்ஸில் பார்க்க போகிறது, இப்போதைக்கு நிறைய குழந்தைங்க, அது முக்கியமாக பெண் குழந்தைங்க தலையில் அதிகமாக பேன் இருக்குது. எப்படி பேனை எடுக்கிறது, பேனை எப்படி அழிக்கிறதுக்கு தான். அதுக்காக தான் நான் இப்போது உங்களுக்கு ஒரு சிம்பிளான ஸ்டெப்பு சொல்ல போகிறேன். அதுக்கு தேவையானது ஒரே ஒரு பொருள் தாங்க. அது வேறு எதுவும் இல்லைங்க. நம்ம சாப்பிட்டு கீழே துப்பி போடுற சீத்தாப்பழத்தோட கொட்டை, அதாவது அதோட விதை. இதை நம்ம கீழே துப்பி போடுறத விட அதை எடுத்து நீங்கள் பத்திரமா வச்சிங்கன்னா அதோடைய நன்மைகள் ரொம்ப நிறைய இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா, இந்த கொட்டையை நீங்கள் துப்பாமல் காய வச்சு இல்லை பச்சையாவோ எடுத்து அதை காய வச்ச கொட்டைனா ஒரு அரை மணி நேரம் அதை இப்படி ஊற வச்சுருங்க. ஊற வைத்த பிறகு அதை ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஆளுக்கு ஒரு 25 to 30 கொட்டைகளை எடுத்து அது ஒரு மிக்சி ஜாரில் அரை டம்ளர் டு 1 டம்ளர் தண்ணி ஊற்றி அதை நல்லா ஜூஸ் ஆக்கி அந்த சாறை நீங்கள் எடுத்து தனியாக அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சு ஒரு பஞ்சை வச்சு எடுத்து உங்கள் தலையில் வாரத்துக்கு ஒரு தடவை அந்த ஜூஸை ஊற்றி மசாஜ் பண்ணிங்க தலைக்கு குளிச்சிங்கன்னா உங்கள் தலையில் உள்ள பேனு ஒன்று கூட இருக்காதுங்க. இது நானே எனக்கே பண்ணி எனக்கு இப்போதைக்கு ஒரு பேனும் அது ஈரோ எதுவுமே இல்லை. இதை இங்கே வாரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் தலையில் இருக்கிற எல்லா பேனும் போயிருங்க. கண்டிப்பாக போயிடும். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் உங்களோட ரிவ்யூவை கொடுங்க. ஆனால் ஒரு விஷயங்க, நீங்கள் கண்ணுக்குள்ளே இது போகாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா கண் ரொம்ப எரியும் இது. ஸோ குழந்தைங்களுக்கு முக்கியமாக இது குழந்தைங்களுக்கும் யூஸ் பண்ணலாம். ஆனால் கண்ணில் இந்த ஜூஸ் படாமல் பார்த்துட்டு ஒரு 15 to 20 நிமிடங்கள் உங்கள் தலையில் ஊற வச்சுட்டு அப்புறம் நீங்கள் ரெகுலராக ஷாம்பு போட்டுருங்க. இதை வாரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் பண்ணிங்கன்னா உங்கள் தலையில் இருக்கிற பேனெல்லாம் கம்ப்ளீட்டாக போயிருங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதை செஞ்சுட்டு நீங்கள் ரிவ்யூ சொல்லுங்கள். சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ. இதே மாதிரி வேறு எதுக்காவது உங்களுக்கு சிம்பிள் டிப் வேணும்னா உங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.